ஸோ சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இனிமேல் காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் 10 செகண்ட்ல பாருங்க சுடு தண்ணி கண்டினியூ வந்துட்டே இருக்கும். வெயிட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. டைரெக்டாக ஒரே ஒரு ஆணி மட்டும் அடிங்க. ஆணி அடிச்சுட்டு நீங்கள் ஃபோட்டோ எப்படி மாட்டுவீங்களோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இதில் வந்து பீப்பை எடுத்து ஒரு முனையை ஹீட்டர்லையும் இன்னொரு முனையை பார்த்தீங்கன்னா வாட்டர் டேப்லையும் கனெக்ட் பண்ணால் போதும். சுவிட்ச் பாக்ஸ் வாட்டர் டேப் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் மாட்டிக்கலாம். நீங்கள் டேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணால் போதும். டேப்பை ஓப்பன் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா அடுத்த 10வது செகண்டு கண்டினியூவாக ஹாட் வாட்டர் வந்துக்கிட்டே இருக்கும். சில வரக்கூடியது எல்லாமே ஐஎஸ்ஐ எலமெண்ட், ஐஎஸ்ஐ தெர்மோஸ்டாட் இருக்கிறதுனால இது தண்ணியோட டைரெக்டாக எடுத்து மேலே வச்சாலும் ஷாக் ப்ராப்ளம், எர்த் ப்ராப்ளம் கிடையாது. உப்பு தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹோட்டலு, ஹாஸ்பிட்டலு, மெடிக்கல் ஷாப்பு, ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒருவேளை தண்ணி வரது ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோ கட் ஆஃப் வசதியும் இருக்குது, ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். ஸோ இந்த ஹீட்டரை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சவுத் இந்தியாவில் ஃப்ரீ டெலிவரி இருக்குது. 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுத்தாரோம்.